தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாம் நிறைய ஆஃபர்ஸ் இல்லாம இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரையா இருப்பீங்க. உங்களுக்காகவே மிகச்சிறந்த ஆஃபர்ஸ்ல நம்ம RRR என்டர்பிரைசஸ், மரியம் என்டர்பிரைசஸ் எப்பவும் போல நிறைய அதிரடி ஆஃபர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறோம். அப்படின்னா காம்போ ஆஃபர்ஸ் நிறைய பொருட்கள், ஒண்ணுல ஒரு பொருள் டிவி எடுத்தீங்கன்னா 4 பொருள் சேர்ந்த மாதிரி நம்ம கொடுக்குறோம். ஒரு 10,000 ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா ஒரு 32 இன்ச் ஃப்ரேம்லெஸ் UV பிராண்ட்ல உள்ள இன்டெலிஜென்ட் பிக்சர்ஸ்ல IPS 4K டிவியோட ஒரு ஸ்டெபிளைசர், ஒரு வால் மவுண்ட், அது கூட பாத்தீங்கன்னா ஒரு 2 பர்னர் ஸ்டவ், இது எல்லா 4 ஐட்டமும் சேர்த்து வெறும் 10,000 ரூபாய்க்கு 3 வருஷம் வாரண்டியோட நம்ம RRR மரியம் என்டர்பிரைசஸ் கொடுக்குது. எப்பவுமே சர்ப்ரைஸ் கொடுக்கறது மட்டுமே நம்ம வேலையா வச்சிருக்கனால அப்படி என்ன இந்த புதுசா நீங்க ஏதோ சர்ப்ரைஸ் பண்ண போறீங்க பார்க்கணும் அப்படின்னு காத்துட்டு இருந்த உங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. இப்ப பார்க்க போறது நம்ம என்ன அப்படின்னா TSSST அப்படின்ற ஒரு பிளானை நான் அறிமுகப்படுத்துறேன். அப்படின்னா என்னன்னா தீபாவளி சரவடி சிறு சேமிப்பு திட்டம். வணக்கம் மக்கள், எல்லாம் எப்படி இருக்கீங்க? தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாம் நிறைய ஆஃபர்ஸ் இல்லாம இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரையா இருப்பீங்க. உங்களுக்காகவே மிகச்சிறந்த ஆஃபர்ஸ்ல நம்ம RRR என்டர்பிரைசஸ், மரியம் என்டர்பிரைசஸ் எப்பவும் போல நிறைய அதிரடி ஆஃபர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறோம். இன்னைக்கு வாங்க என்ன ஸ்பெஷல் ஐட்டம் உங்களுக்காக வச்சிருக்கேன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்க்க போறோம். முதல் விஷயம் காம்போ ஆஃபர்ஸ். எப்பவும் போல இன்னைக்கு அதிரடியா நம்ம பண்ணக்கூடிய காம்போ ஆஃபர்ஸை பத்தி பார்க்க போறோம். ரெண்டாவது ஒரு விஷயம் இருக்கு, அதை வீடியோ ஃபுல்லா நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அதுவே நீங்க தெரிஞ்சுப்பீங்க. இப்போ வாங்க நம்ம காம்போ ஆஃபருக்குள்ள போலாம். அப்படின்னா 32 இன்ச்சஸ் வந்து வெறும் டிவி, ஸ்டெபிளைசர், வால் மவுண்ட் உங்களுக்கு வாரண்டியோட மட்டும் இவ்வளவு நாள் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். நிறைய ஃப்ரீ கொடுத்துட்டு இருந்தோம். இப்ப தீபாவளிக்கு அப்புறம் எதுவும் இல்லையா, எப்பவுமே RRR மரியம் என்டர்பிரைசஸ்ல ஏதாவது புதுசா பண்ணுவீங்களே அப்படின்னு கேட்கிறவங்களுக்காக இந்த விட நம்ம புதுசா என்ன பண்றோம் அப்படின்னா காம்போ ஆஃபர்ஸ். நிறைய பொருட்கள், ஒண்ணுல ஒரு பொருள் டிவி எடுத்தீங்கன்னா 4 பொருள் சேர்ந்த மாதிரி நம்ம கொடுக்குறோம். ஒரு 10,000 ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா ஒரு 32 இன்ச் ஃப்ரேம்லெஸ் UV பிராண்ட்ல உள்ள இன்டெலிஜென்ட் பிக்சர்ஸ்ல IPS 4K டிவியோட ஒரு ஸ்டெபிளைசர், ஒரு வால் மவுண்ட், அது கூட பாத்தீங்கன்னா ஒரு 2 பர்னர் ஸ்டவ், இது எல்லா 4 ஐட்டமும் சேர்த்து வெறும் 10,000 ரூபாய்க்கு 3 வருஷம் வாரண்டியோட நம்ம RRR மரியம் என்டர்பிரைசஸ் கொடுக்குது. இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா வெறும் 11,000 கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு 32 ஃப்ரேம்லெஸ் 4K IPS டிவியோட ஒரு ஸ்டெபிளைசர், ஒரு வால் மவுண்ட், ஒரு 3 லிட்டர், ஒரு 5 லிட்டர் குக்கர், அது இல்லாம ஒரு பாப்புலர் டேபிள் ஃபேன், இந்த 6 ஐட்டமும் சேர்த்து உங்களுக்காக RRR மரியம் என்டர்பிரைசஸ் வெறும் 11,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். எல்லாமே 3 வருஷம் வாரண்டியோட நீங்க குறிச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா 32 இன்ச்சஸ்ல வேற எனக்கு இது மாதிரி வேணாங்க, எனக்கு டிவி, சவுண்ட் பார் மாதிரி ஹோம் தியேட்டர் சிஸ்டம்ல வேணும் அப்படின்னா வெறும் 12,000 ரூபாய் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு 32 4K ஃப்ரேம்லெஸ் IPS டிவியோட ஸ்டெபிளைசர், வால் மவுண்ட், அது கூட ஜெப்ரானிக் ஹோம் தியேட்டர் உங்களுக்கு நாங்க தர்றோம். இது எல்லா காம்போவா சேர்த்து வெறும் 12,000 ரூபாய்க்கு 3 வருஷம் வாரண்டியோட நம்ம RRR மரியம் என்டர்பிரைசஸ் உங்களுக்கு அள்ளி கொடுக்குது. 32 இன்ச்சஸ்க்கான காம்போ எல்லாத்தையும் வந்து நீங்க ஸ்கிப் பண்ணாம பாத்துருக்கீங்க நம்புறேன். இப்ப நம்ம RRR மரியம் என்டர்பிரைசஸ் என்னைக்குமே பாத்தீங்க அப்படின்னா மக்களுக்கு உபயோகமான பொருட்களை மட்டும்தான் நம்ம கொடுப்போம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஊர்ல இருக்க எல்லா தாய்மார், நிறைய ஹஸ்பண்ட்ஸ் எனக்கு போன் பண்ணிட்டு வெறும் டிவி மட்டும் கொடுத்தா எங்க வீட்டுக்காரமா என்னை திட்டுறாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு பதிலாக பாத்தீங்கன்னா இப்ப 32 இன்ச்சஸ்லயே பாத்தீங்கன்னா தாய்மார்களுக்கு பிடிச்ச மாதிரி 2 காம்போவும், கணவன்மார்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு காம்போவும் அறிமுகப்படுத்திருக்கேன். இதே மாதிரி 40 இன்ச்சஸ்லயே நான் பண்றேன். இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஒரு 40 இன்ச்சஸ் டிவி, ஒரு 40 இன்ச்சஸ் 4K டிவியோட ஒரு 2 பர்னர் ஸ்டவ், ஸ்டெபிளைசர், வால் மவுண்ட், இது எல்லாமே சேர்த்து நான் எவ்வளவு தரேன்னு நினைக்கிறீங்கன்னா வெறும் 13,500 ரூபாய்க்கு 3 வருஷம் வாரண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி 1 இயர் அண்ட் 2 வருஷம் சர்வீஸ் வாரண்டி, இது எல்லாமே சேர்த்து வெறும் 13,500 ரூபாய் கொடுக்குறேன். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கொஞ்சம் அதிரடியா இருக்கும் வந்து இப்ப கணவன்மார்களுக்காக என்ன நீங்க பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா இதேதான். ஒரு 40 இன்ச் 4K டிவியோட ஒரு ஸ்டெபிளைசர், ஒரு வால் மவுண்ட், ஒரு ஜெப்ரானிக் ஹோம் தியேட்டர், இது எல்லாமே சேர்த்து வெறும் 14,500 ரூபாய்க்கு வித் 3 வருஷம் வாரண்டியோட நான் கொடுக்குறேன். இதை வாரண்டியோட நான் பேச்சுக்கு கொடுக்குறேன் நீங்க நினைக்க வேணாம். ஏற்கனவே RRR மரியம் என்டர்பிரைசஸ்ல வாங்கின கஸ்டமர்ஸ் ஏதாவது ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் எங்களை கூப்பிட்டீங்கன்னா உடனே எங்க டீம்ல ஒரு சர்வீஸ் டீமா இருக்கட்டும், அதே மாதிரி எம்ப்ளாயர்ஸ் எல்லாருமே உங்களுக்கு நல்லபடியா உங்களுக்கு ஆன்சர் பண்ணிருப்பாங்க, எதையும் ஸ்கிப் பண்ணிருக்க மாட்டாங்க. ஒல்ட்டி விடுறோன்ற ஒரு கான்செப்ட் நம்மகிட்ட கிடையவே கிடையாது. அதனால அது ஏற்கனவே நீங்க ஃபீல் பண்ணிருப்பீங்க. நல்ல சர்வீஸ் இருக்குன்னு நீங்க நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ல வர்றீங்க, அதனால நீங்க தாராளமா யூஸ் பண்ணலாம். அதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா மறுபடியும் தாய்மார்கள்ட்டே வந்துடுறேன். எப்ப பார்த்தாலும் இந்த மிக்சியை கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இதே கண்டிப்பா நான் இந்த விட கொடுக்குறேன். சும்மா ஏனாதான ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் நான் பிராண்டட்ல நான் கொடுக்கல. பட்டர்ஃப்ளை மிக்சர் 750 வாட்ஸ்ல உள்ள மிக்சர், ஹெவி இதுல உள்ள ஒரு மிக்சர், ஒரு 3 ஜாரோட வருது. இது எல்லாமே இது ஒரு 40 இன்ச் டிவி, ஸ்டெபிளைசர், வால் மவுண்ட் எல்லாமே சேர்த்து வெறும் 15,500 ரூபாய்க்கு இந்த காம்போ நான் அறிமுகப்படுத்துறேன். RRR மரியம் என்டர்பிரைசஸ் நீங்க போன் பண்ணி இந்த காம்போ நீங்க தனித்தனியா செக்ரிகேட் பண்ணி வாட்ஸ்அப்ல ஒரு ஹாய்னு அனுப்புங்க. என்னென்ன காம்போ இப்போ அவைலபிலிட்டி இருக்குன்றது நான் உங்களுக்கு அனுப்பிச்சிடுறேன். அதுல எனக்கு என்ன வேணும்னு சொல்லி செலக்ட் பண்ணி அனுப்புங்க. கேஷ் ஆன் டெலிவரி வேணும்ன்றவங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு 1 டேல டெலிவரி வேணும்னா நீங்க நார்மலா எங்க அக்கௌண்ட்ல பணத்தை போட்டீங்கன்னா 1 டேல டெலிவரி வேணும்னா நீங்க 1 டேல டெலிவரி எடுத்துக்கலாம். உங்களுக்காக என்ன வகையில நாங்க வந்து எங்களுடைய ப்ராடக்ட் உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்க முடியுமோ நாங்க சேர்த்து விட்டுருவோம். அதனால கவலைப்படாம இந்த காம்போ ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்து நம்ம 43 இன்ச் காம்போக்கு போலாமா? இப்போ நம்ம அடுத்து பார்த்துக்கிறது என்ன பார்க்க போறோம்னா 43 இன்ச்சோட காம்போ ஆஃபர் பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்போ 43 இன்ச் காம்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா கொஞ்சம் அதிரடியா இருக்க போகுது. இப்போ பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆஃபர்ல ஒரு 43 இன்ச் ஃப்ரேம்லெஸ் 4K ஐபிஎஸ் டிவியோட வேற என்ன காம்போ நீங்க கொடுக்க போறீங்க RRR என்டர்பிரைஸ்ல இந்த தடவை அப்படின்னா நம்ம UV 43 இன்ச்சஸ் டிவியோட ஒரு மகாராஜா ஜூசர் மிக்சர். எப்போ பார்த்தாலும் மிக்சி கொடுக்குற, கிரைண்டர் கொடுக்குற, அதை கொடுக்குற, இதை கொடுக்குற, ஜூசர் மிஷின் தரேன். வீட்டில் வந்து நீங்க திராட்சை பழத்துலேருந்து ஆரஞ்சு பழம், கேரட், ஈரட் எல்லாத்தையும் ஜூஸ் போட்டு குழந்தைங்களுக்கோ கணவன்மார்களுக்கோ தாராளமாக நீங்க கொடுக்கலாம். இந்த ஆஃபரை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இதோட பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் சும்மா நார்மல் ஏதோ ஒரு 100 200 ப்ராடக்ட் நான் கொடுக்கல. உங்களுக்கு பைக்கான் ப்ராடக்ட்ல உள்ள இண்டக்ஷன் ஸ்டவ் ஹெவி டியூட்டில உங்களுக்கு ஒன்று தர்றேன். இது போக ஸ்டெபிளைசர், வால் மவுண்ட். இந்த டிவி பாத்தீங்கன்னா 3 years 1 year ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி அண்ட் 2 வருஷம் சர்வீஸ் வாரண்டி நான் கொடுக்குறேன். இந்த காம்போவோட ரேட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் ஆடி போயிருவீங்க. ஆடி மீன்ஸ் இவ்வளவு ரேட்டு கம்மியா கொடுக்குறேன்னு ஆடி போயிருவீங்க. வெறும் 17,000 ரூபாய்க்கு இந்த காம்போ நான் கொடுக்குறேன். ஏன்னா வெறும் டிவி மட்டும் 17,500 ரூபா வரும். இது எப்படி நீங்க கொடுக்குறீங்க சாத்தியம்னா எங்களால முடியும். RRR மரியாம்ல எப்பவுமே முடியும். நாங்க டீலர் ரேட்டுக்கே கஸ்டமர் கொடுக்கறதுனால இது சாத்தியமாகும். இதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா இந்த 43 இன்ச்சஸ் 4K வாய்ஸ் 4K ஃப்ரேம்லெஸ் டிவியோட ஒரு சவுண்ட் பார் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாலேயே கூட கிடையாது இந்த ஒரு ஆஃபர். இதோட பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்ட் பார் 3901 சவுண்ட் பார் மாடலோட ஒரு ஸ்டெபிளைசர், ஒரு வால் மவுண்ட், ஒரு 3 வருஷம் வாரண்டி, இது எல்லாமே சேர்த்து வெறும் 19,000 ரூபாய்க்கு இந்த காம்போ நம்ம இன்ட்ரோ கொடுக்குறோம். இந்த காம்போ ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய காலேஜ் பசங்களா இருக்கட்டும், ஒரு நல்ல டான்ஸ் அந்த மாதிரி நிறைய நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ற குழந்தைங்க தாராளமாக இந்த காம்போ யூஸ் பண்ணுங்க. உங்க பேரண்ட்ஸ்ட கொஞ்சம் அடம் பிடிச்சி இதை நீங்க வாங்கிக்கோங்க. டிவிக்கு டிவி ஆச்சு, ஹோம் தியேட்டருக்கு ஹோம் தியேட்டர் ஆச்சு. வெறும் 19,000 ரூபாய்க்கு 3 வருஷம் வாரண்டியோட யாருங்க இதை கொடுக்குறா? நான் தரேங்க. இப்போ பாத்தீங்கன்னா நம்மளுடைய 50 இன்ச் காம்போ நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு காம்போ. இப்போ பாத்தீங்கன்னா பின்னாடி அப்படி பாருங்க, 50 இன்ச் டிவி நான் வச்சிருக்கேன். என்னோட UV பிராண்ட்ல மரியம் RRR என்டர்பிரைசஸ் வந்து எப்பவுமே கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன்ல என்னைக்குமே தவறுனதே கிடையாது. 100% சாட்டிஸ்ஃபேக்ஷன் நம்ம கொடுக்குறோம். இப்போ பாத்தீங்கன்னா இந்த காம்போ கொஞ்சம் அதிரடியான காம்போ. வெறும் 25,000 ரூபாய்க்கு ஒரு 3 வருஷம் வாரண்டியோட ஒரு 50 இன்ச் 4K ஃப்ரேம்லெஸ் டிவியோட ஒரு காம்போ கொடுக்க முடியுமானா RRR மரியம்னால கொடுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 ஒரு 50 இன்ச் 4K டிவியோட இண்டக்ஷன் ஸ்டவ் பைக்கான்ல உங்களுக்கு ஸ்டெபிளைசர், வால் மவுண்ட் வித் 3 வருஷம் வாரண்டி, இது எல்லாமே சேர்த்து வெறும் 25,000 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன். இன்னொரு விஷயம், இன்னும் கொஞ்சம் அதிரடியா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற 1000 ரூபாய் நீங்க கூட கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு 50 இன்ச் டிவியோட ஸ்டெபிளைசர், வால் மவுண்டோட மிவி சவுண்ட் பார்ல 4S100 சவுண்ட் பார் உங்களுக்கு தரேன். இதுலயே பாத்தீங்கன்னா இன்பில்டா உங்களுக்கு வந்து ஊஃபர், ஸ்பீக்கர் எல்லாமே இன்பில்டா வந்துடும். ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்ன்றவங்க ஒரு ஸ்கிரீனை எடுத்துக்கோங்க. தியேட்டர்ல உங்களுக்கு டால்பி அட்மாஸ் வேணும்ன்றவங்க இந்த மிவியோட சேர்த்து 26,000 ரூபாய்க்கு இந்த காம்போ 3 வருஷம் வாரண்டியோட தட்டி தூக்கிட்டு போங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம என்னடா அந்த அதிரடியா ரெண்டாவது ஏதோ ஒரு ஆஃபர் கொடுக்கறதுக்கு போறீங்க RRR என்டர்பிரைஸ்ல. ஏன்னா எப்பவுமே சர்ப்ரைஸ் கொடுக்கறது மட்டுமே நம்ம வேலையா வச்சிருக்கனால அப்படி என்ன இந்த தடவை புதுசா நீங்க ஏதோ சர்ப்ரைஸ் பண்ண போறீங்க பார்க்கணும் அப்படின்னு காத்துட்டு இருந்த உங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. இப்ப பார்க்க போறது நம்ம என்ன அப்படின்னா TSSST அப்படின்ற ஒரு பிளானை நான் அறிமுகப்படுத்துறேன். அப்படின்னா என்னன்னா தீபாவளி சரவடி சிறு சேமிப்பு திட்டம். இதோட ஷார்ட் ஃபார்ம் தான் நான் உங்களுக்கு சொன்னேன். நம்ம RRR மரியம் என்டர்பிரைசஸ்ல இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்மளுடைய 4 பிரான்ச்லயும் இது இருக்கு. இது என்ன அப்படின்னா தீபாவளி திடீர்னு நாளைக்கு ஒரு வருஷம் கழிச்சு தீபாவளி வருது, ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நீங்க ரொம்ப பரபரப்பாயிருவீங்க. நமக்கு அது வருதா இது வருதா, நம்ம பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கணும், அது எடுக்கணும், இது எடுக்கணும். நீங்க ட்ரெஸ் மட்டும் எடுக்கிற வேலையை பாருங்க. அந்த ட்ரெஸ் இல்லாம உங்க வீட்டில் உள்ள மற்ற பொருட்களை கொடுத்து உங்களை எப்படி சந்தோஷப்படுத்தணுன்ற வேலையை RRR மரியம் கவனிச்சுக்கும். இதை என்னன்னு சொல்லிட்டு இந்த சிறு சேமிப்பு திட்டம் என்னன்னா ஏற்கனவே நிறைய பேர் சிட் ஃபண்ட் போடுறது, தீபாவளிக்கு ஃபண்டு போடுறது நிறைய பேர் பண்ணுவாங்க. அதே சேம் மெத்தட் தான். பட் என்னன்னா அவங்களேருந்து நாங்கள் என்ன வந்து நாங்கள் கொஞ்சம் யூனிக்கா இருக்குன்றதை நீங்க இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். நிறைய பெனிஃபிட் இருக்கு, வாங்க அதை பார்க்கலாம். இதுல அப்படின்னா ஒரு 6 திட்டம் இருக்கு. திட்டம் 1 பார்த்தீங்க அப்படின்னா மாசம் 1000 ரூபாய் நீங்க கொடுத்தீங்கன்னா போதும். எல்லா ஸ்கீம் மாதிரி 12 மாசம் பணம் கட்டணும். ஆனால் நீங்க 12 மாசத்துக்கு இங்க பணம் கட்ட போறது இல்லை. இதை வந்து நீங்க குறிச்சுக்கோங்க. இப்போ திட்டம் 1ல வந்து 1000 ரூபாய் மாசம் கட்டினீங்க அப்படின்னா 10 மாசத்துக்கு மட்டும் நீங்க கட்டினா போதும். 10 மாசத்துக்கு நீங்க 10,000 ரூபாய் கட்டியிருப்பீங்க. 11வது மாசத்துக்கும் 12வது மாசத்துக்கும் நம்ம RRR மரியம் என்டர்பிரைசஸ் உங்களுக்கு போனஸா 2000 ரூபாய், அதாவது 12,000 ரூபாயை வந்து உங்களுக்கு 11வது மாசத்துல உங்களுக்கு மொத்த பொருளா 12,000க்கு மதிப்புள்ள என்னென்ன பொருட்கள் இருக்கோ அந்த பொருட்களோட உங்க வீட்லயே வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துறாங்க. நீங்க இங்க வரணும்னு வந்து பார்த்துட்டு எடுத்துட்டு போறவங்க எடுத்துக்கலாம். இல்ல உங்க வீட்டோட அட்ரஸ் எங்கள்கிட்ட இருக்கிறதுனால நேரம் உங்க வீட்லயே வந்து நாங்க டோர் டெலிவரி பண்ணிடுறோம். ஸ்கீம் 2 என்னன்னா 1000 ரூபாயில ஒரு 1500 ரூபாய் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்றவங்களுக்கு இது உள்ள ஸ்கீம். இது இந்த 1500 ரூபாய்க்கு என்னன்னா மாசம் 1500 ரூபாய் வீதம்
நீங்க 10 மாசத்துக்கு 15,000 கட்டியிருப்பீங்க. RRR மரியம் என்டர்பிரைஸ் உங்களுக்கு தீபாவளி போனஸா 3000 ரூபாய் கொடுத்து 18,000க்கான பொருளை உங்களுக்கு நாங்க கொடுக்குறோம். இதுல உங்களுக்கு டிவி, கிறிஸ்டல் ஸ்டவ் வரலாம், ஹோம் தியேட்டர் வரலாம், ஸ்டெபிளைசர், வால் மவுண்ட், குக்கரு, இண்டக்ஷன் ஸ்டவ், இது மாதிரி நிறைய பொருட்கள் உங்களுக்கு தீபாவளி பட்டாசு, ஸ்வீட்டு, ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 ஐட்டம் உங்களுக்காக இன்க்ளூட் பண்ணி உங்க வீட்டில் நாங்கள் டெலிவரி பண்றோம். இல்ல எனக்கு நான் கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஒரு 2000 அதுலேருந்து என்னால் கூட போக முடியும் அப்படின்றவங்க 2000 ரூபாய் தேர்ட் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் ஸ்கீம். இதுல நீங்க மாசம் 2000 ரூபாய் கொடுப்பீங்க, 10 மாசத்துக்கு 20,000 கொடுக்குறீங்க. நம்ம RRR மரியம் என்டர்பிரைசஸ் உங்களுக்காக 2 மாசத்துக்கான போனஸ் உங்களுக்கு நான் கொடுக்குறோம். அதாவது வெறும் 24,000 ரூபாய் நாங்கள் உங்களுக்கு தர்றோம். 20,000 நீங்க கொடுக்குறீங்க, 4,000 நான் உங்களுக்கு கொடுக்குறேன். 24,000க்கான பொருளா நீங்க அள்ளிட்டு போகலாம். இப்போ 3 ஸ்கீம் பார்த்துட்டீங்க. இப்போ 4வது ஸ்கீம் என்ன அப்படின்னா 2,500 ரூபாய் ஸ்கீம். இந்த 2,500 ரூபாய் ஸ்கீமோட நீங்க மாசம் 2,500 ரூபாய் வீதம் 25,000 நீங்க பணம் கட்டியிருப்பீங்க. நாங்க உங்களுக்கு தீபாவளி போனஸா, அதாவது போனஸ்ன்றது வந்து கடையில வேலை பார்க்குறவங்களுக்கு தான் போனஸ் கொடுப்பாங்க. கொஞ்சம் புதுமையா இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு என்னுடைய தொடர்ச்சியா இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் என்னைய நம்பி 10 மாசம் நீங்க பணம் கட்டியிருக்கீங்க இல்லையா, அப்ப உங்களுக்காக நான் ஏதாவது பண்ணணும் இல்லையா, அதுக்காக தான் குவாலிட்டியான பொருட்களை ரொம்ப குறைவான விலையிலையும் உங்களுக்கு தீபாவளி போனஸ்ன்ற முறையில நான் உங்களுக்கு ஒரு 5,000 ஆகும். நீங்க மாசம் என்ன செலுத்துறீங்களோ 2 மாசத்துடைய தொகையா நாங்க உங்களுக்கு 25,000 நீங்க கொடுத்துருப்பீங்க. 5,000 நான் போட்டு 30,000க்கான பொருளை நீங்க எடுத்துட்டு போகலாம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா 46 இன்ச் ஃப்ரேம்லெஸ் டிவியோட ஹோம் அப்ளையன்சஸ் ஒரு 5 பொருள் வந்துடும். தீபாவளி பட்டாசு, ஸ்வீட்ஸ், இது இல்லாம 1 கிராம் தங்க காயின் உங்களுக்கு நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். 1 கிராம் தங்க காயின், இது எல்லாமே சேர்த்து இந்த 2,500 ரூபாய் ஸ்கீம், அதாவது ஸ்கீம் 4 உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்கீம் 5வது ஸ்கீம் பத்தி பேசுறோம். இப்போ 5வது ஸ்கீம்ல பாத்தீங்க அப்படின்னா மாதம் 3,000 என்னால கொடுக்க முடியும் அப்படின்றவங்களுக்கான ஸ்கீம். இந்த 3,000 ஸ்கீம்ல என்ன பண்ண போறீங்கன்னா நீங்க 3,000 10 மாசத்துக்கு 30,000 கட்டுவீங்க. நாங்க தீபாவளி போனஸா உங்களுக்கு 6,000 11வது மாசத்துல 36,000க்கான பொருட்களை உங்க வீட்டுல நாங்க கொண்டு சேர்க்கிறோம். நீங்க வந்து நேராவும் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இல்ல நீங்க இவ்வளவு பணம் கொடுத்துருக்கேன், எனக்கு வேற ஏதாவது பொருள், எனக்கு இதெல்லாம் ஏற்கனவே டிவி எல்லாம் ஏற்கனவே RRR மரியம் நான் எடுத்திருக்கேன், எனக்கு வேற ஏதாவது பொருள் கொடுங்கன்னு கேட்டா உங்க பட்ஜெட்டுக்கு வேற என்ன எங்களோட பொருள் ஹோம் அப்ளையன்சஸ் இருக்கோ அதை நாங்க தாராளமா நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம். எந்த நெகோசியேஷனும் இருக்காது, நீங்க தாராளமா அதை எடுத்துக்கலாம். இதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா 6வது ஸ்கீம், இது கொஞ்சம் ஹெவியான ஸ்கீம் தான். ஆனா நான் உங்களால கட்டக்கூடிய ஸ்கீம் தான், எதுவுமே கட்ட முடியாதுன்னு ஒண்ணு இல்லை. மாதம் 4,000 கட்டுனீங்க அப்படின்னா மாசம் வந்து 4,000 வீதம் 10 மாசத்துக்கு 40,000 நீங்க பணம் கட்டியிருப்பீங்க. 40,000 பணத்துல நாங்க 2 மாசத்துக்கான உங்களுக்கு போனஸ் பணத்தை கொடுத்து 48,000க்கான பொருள், அதாவது 55 4K வாய்ஸ் டிவி, ஒரு 55 இன்ச் 4K ஃப்ரேம்லெஸ் பெரிய டிவியோட உங்க வீட்டையே நாங்க தியேட்டரா மாத்துறதுக்கான எல்லா உதவியும் செய்யறோம். ஒரு ஹோம் தியேட்டர் வந்துடும். இது போக 2 கிராம் கோல்டு காயின் உங்களுக்கு வருது. தீபாவளி பட்டாசு, அப்புறம் வேற என்ன வீட்டுக்கு தேவையான ஸ்வீட்டுக்கு நாங்களும் கொடுக்குறோம், நாங்க ஸ்வீட்டும் உங்களுக்கு கொடுக்குறோம். இது இல்லாம வீட்டுக்கு தேவையான ஹோம் அப்ளையன்சஸ் ஒரு 4-5 பொருட்கள், ஸ்டெபிளைசர், வால் மவுண்ட், இது இல்லாம ஃபேனு, 2 பர்னர் ஸ்டவ்னு சொல்லிட்டு எல்லா ஐட்டமும் எல்லாமே சேர்த்து இந்த ஆஃபர்ல வருது. இது மாதிரி 1ல இருந்து 6 வரைக்கும் ஒரு 6 ஸ்கீம் இருக்கு. இந்த 6 ஸ்கீம் வந்து ஒன்லி RRRல வந்து நம்பர் 1 டோல்கேட்ல மட்டும் தான் அவைலபிள். ஆனா இல்ல, தென்னூர்ல இருக்கக்கூடிய நம்ம மரியம் என்டர்பிரைசஸ்லயும் அவைலபிள் இருக்கு. சேலத்துல இருக்கக்கூடிய நம்ம மரியம் என்டர்பிரைசஸ்லயும் சரி, அதே மாதிரி சென்னையில இருக்கக்கூடிய மரியம் என்டர்பிரைசஸ், இந்த 4 பிரான்ச்லயுமே இது அவைலபிள் இருக்கு. இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதை எப்படி நீங்க நாங்க எப்படி இந்த பணத்தை போடுறதுனா நேரா வந்து நீங்க பணத்தை கட்டலாம் லோக்கல்ல இருக்கவங்க. அது இல்லாம ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். எங்களுடைய கம்பெனியினுடைய, அதாவது மரியம் என்டர்பிரைசஸ் RRR என்டர்பிரைஸினுடைய பர்சனல் அக்கௌண்ட், அதாவது உங்களுடைய கரண்ட் அக்கௌண்ட் இருக்குல்ல, அந்த கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு கூகுள் பே, போன்பே, அப்படி இல்லைன்னா பேடிஎம், இல்ல அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர்ல மாசத்தினுடைய 1ஆம் தேதியில இருந்து 10ஆம் தேதிக்குள்ள அந்த அமௌண்ட்டை போட்டுட்டு எங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிடணும். உங்களுக்குன்னு ஒரு ஐடி வச்சிருப்போம், உங்க அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர் எல்லாம் போட்டு நாங்க இந்த மாதிரி ஒரு கிரியேட் பண்ணிருப்போம், அட்டை ரெடி பண்ணி வச்சிருப்போம். இதுல 1ஆம் தேதியில இருந்து 10ஆம் தேதி வரைக்கும் நீங்க பணம் கட்டியிருப்பீங்க. 11ஆம் மாசம் 12ஆம் மாசத்துக்கான பணத்தை நாங்க கால்குலேட் பண்ணி 11ஆவது மாசம் முதல் வாரத்துல எல்லாம் வந்து சேரும். தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா 12 மாசம் சிட் பண்ண நீங்க போடணும்வாங்க. 12 மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் கொண்டு கொடுக்குறேன். 10வது மாசம் முடிஞ்சு 11ஆவது மாசம் முதல் வாரத்திலேயே உங்களுக்கான சிட்டு எல்லாம் வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும். யூவி பிராண்ட் டிவி மூலமா உங்க வீட்டுல வந்து சேரப்போகுது. 2023க்கான தீபாவளி உங்க குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப மகிழ்ச்சியோட இன்னைக்கு நீங்க சேவ் பண்ண ஆரம்பிக்கிறது 2023 கண்டிப்பா சந்தோஷமா முடியும். அந்த நம்பிக்கையோட நீங்க இந்த சிட்ல தாராளமா சேருங்க. எந்த ஒரு ஏமாற்று வேலைகளும் இங்க இருக்க போறது இல்லை. கிட்டத்தட்ட 10 வருஷம் நம்ம வச்சிருக்கோம். நம்மளுடைய RRR மரியம் என்டர்பிரைசஸ் கவர்மெண்டோட ISO சர்டிஃபைட் கம்பெனி, அதனால எந்த ஊரையும் தேவையில்லை. யூவி பிராண்ட் நான் பிராண்டட்லாம் கிடையாது, இதுவும் பிராண்டட். ஃப்ரம் 2016ல இருந்து நம்மளுடைய கம்பெனி இயங்கிட்டு இருக்கு.
அதனால எந்த தயக்கமும் இல்லை. ஏற்கனவே நம்மகிட்ட பொருள் எடுத்தவங்களுக்கு நம்மளை பத்தி தெரியும், அதனால அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. புதுசா வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் தயக்கம் இல்லாம வாங்க. நீங்க யூடியூப்ல போயிட்டு மரியம் ட்ரிபிள் டைப் பண்ணாலும் கிட்டத்தட்ட 30 to 40 வீடியோக்கள் வரும். நிறைய சேனல்ஸ்ல இருக்க எல்லா வீடியோஸையும் பாருங்க, ரேட் என்னன்னு பார்த்துட்டு நீங்க தாராளமா எங்களை அப்ரோச் பண்ணுங்க. உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா 4 பிரான்ச்ல இருக்கக்கூடிய சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் ஃபோன் பண்ணுங்க, அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. தாராளமா வாங்க. 1 to 10 தேதிக்குள்ள இந்த பணத்தை கட்டணும். ஒரு மாசம் நீங்க ஸ்கிப் பண்ணாலும் இந்த போனஸ் வருமானம் கண்டிப்பா போனஸ் வராது. தொடர்ந்து 10 மாசங்களுக்கு கரெக்டா அந்த டயத்துல பண்டிகை பணம் கட்டினீங்கன்னா இந்த போனஸை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். 10 மாசம் வந்து நீங்க பணம் கட்டாம ஏதாவது ஒரு மாசம் நீங்க தவறுனீங்கன்னா எங்களுக்கு நீங்க ஃபோன் பண்ணுங்க, எங்களால என்ன பண்ண முடியுமான்னு பண்றோம். ஆனா போனஸ் வந்து பண்ண முடியுமான்றது நாங்க உங்களுக்கு பேசி நாங்க உங்களுக்கு முடிவு பண்ணி சொல்றோம். அதனால தயக்கம் இல்லாம இந்த சிட் ஃபண்டை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. தாராளமா இந்த TSSST-ய நீங்க யூஸ்ஃபுல்லா பயன்படுத்துவீங்க நான் நம்புறேன். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு நம்புறேன். ட்ரிபிள் ஆர் மரியம் என்டர்பிரைஸ் எப்பவும் போல உங்களை சந்தோஷப்படுத்திருங்க நம்புறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஏதோ சொல்ல மறந்துட்டேனே, அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கு.